ஸ்திரீயால் பிறந்த எந்த வீரத்தாலும் எனக்கு முடிவு வரக்கூடாது. என் முடிவு இரவிலும் கூடாது, பகலிலும் மாளிகையின் உள்ளே கூடாது, வெளியேவும் இருக்கக்கூடாது. அஸ்திரத்தாலோ ஆயுதத்தாலோ கூடாது, உயிர் உள்ளதாலும் உயிரற்றதாலும் கூடாது. ததாஸ்து. அம்மா, உன் தாயின் ஆசையை நிறைவேற்றி வைப்பாயா? தாயின் ஆசையை நிறைவேற்றுவது ஒரு மகனின் கடமை இல்லையா? நான் நிறைவேற்றுவேன். பிரகலாதா, மகனை நீ செய்த அதிர்ஷ்டத்தான் என்று உயிர் பிழைத்தாய். இந்த வார்த்தை நீ வீணடித்து விடாதே. தந்தையின் சொல் கேட்டு நட, அதுதான் உனக்கு அழகு. அவரை நன்கு இலக்கணமாக நடந்து காட்டு. மகனே, விஷ்ணுவை மறந்துவிடு. அவரை மறப்பது உனக்கு கடினமாக இருந்தால் மனதிற்குள்ளே அவரை நினைத்து தியானம் செய்து பக்தியை காட்டு. மகனின் முன், தந்தையின் முன் அவர் விரோதி மீது நீ வைத்துள்ள பக்தியை வெளிக்காட்டாதே. பக்தியோடு அவரை இனி நாளும் வணங்குவேன். என் மனம் அவர் நினைப்பில் நிலைத்திருக்கும். அவர் நாமம் அனைவருக்கும் முக்தி தரும். நாராயணாய நமோ நமः, வாசுதேவாய நமோ நமः. காண்மிடம் யாவிலும் காண்கிறேன் உன்னையே, எங்கும் உன் ரூபமே தெரிகின்றதே. மனங்குரு சுகந்த சொல் நாளும் இனி முந்தன் வீடே, போதுமை நீயே துணை. வாந்தேகம் பறக்குது தானே, தாலாட்டும் கடலின் நீரு, உனக்கு வாழ்க்கையே. மகனே, விஷ்ணுவை மறந்துவிடு. நான் பகவான் விஷ்ணுவை என் விரோதியாக என்றும் நினைக்கிறேன். பகவானை நீ மறந்துவிடு. நான் பிரகலாதனுக்கு மரண தண்டனை வழங்குகிறேன். குலத்தில் பிறந்தவரை போன்ற விளையாட்டு நம் குருகுலத்திற்கு பெருமை சேர்க்காது. அவர் எடுக்கும் முடிவுக்கு கட்டப்பட வேண்டியது என் கடமை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் வணங்கும் பகவான் அவரல்லவா? கூப்பிட அவனை, என்று தெரிந்துவிடப் போகிறது. 2 பேரில் எவன் நரி என்று, ஆளுகின்ற சிங்கம் என்று. ஆற்றல் மிக்கவன் இங்கு ஒருவன், இரண்யகசிபு என்ற இறைவன். சொல்லுங்கள், நீ அற்புதம் விஷ்ணு எங்கும் இருப்பான். அப்படி என்றால்
ஆக்ரோஷத்தை அடக்க வேண்டும் என்றால் அது ஒருவனால் மட்டும்தான் முடியும். மகளே பிரகலாதா, நீ மனம் வைத்தால்தான் அவர் ஆக்ரோஷம் அடங்கும். கோபத்தை விட்டு அமைதியடைங்கள் பிரபு. அவளை பார்த்து அனைவரும் அஞ்சுகிறார்கள். என் இறைவா, அமைதியடையுங்கள். उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखं नृसिंहं भीषणं भद्रं मृत्युं नमाम्यहम्। ॐ उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखं नृसिंहं भीषणं भद्रं मृत्युं नमाम्यहम्। उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखं नृसिंहं भीषणं